வணக்கம். சற்று முன் வெளியான இன்றைய முக்கிய செய்திகள். இந்த மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நாளை மறுநாள் எந்தெந்த மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்துள்ளது. இந்நிலையில் தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. இன்று மற்றும் நாளை மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் 3 நாட்கள் நேற்று, இன்று மற்றும் நாளை தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பூமத்திய ரோகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வரும் செவ்வாய்க்கிழமை அன்று தமிழக கடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். புதன்கிழமையன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் லேசான அல்லது மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளார். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். காலை நேரங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். மீனவர்களுக்கு எந்தவிதமான எச்சரிக்கை இல்லை என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை முதல் புதன்கிழமை ஆகிய 2 நாட்கள் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் இன்று மற்றும் நாளை ஆகிய இந்த தினங்களுக்கு கட்டாய மழையின் தாக்கம் குறைவாகவே காணப்படும் என தற்போது முக்கிய தகவல் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.